இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே. சென்னை ரோகிணி திரையரங்கில் விடாமுயற்சி ரிலீஸையொட்டி ரசிகர்கள் அதிகாலை முதலே குவிந்தனர். செண்டை மேளங்கள் முழங்க ரசிகர்கள் விடாமுயற்சி ரிலீஸை வரவேற்ற நிலையில் அஜித்தே கடவுளே என கோஷமிட்டு ஆரவாரம் செய்தனர். விடாமுயற்சி ரிலீஸையொட்டி சென்னை குரோம்பேட்டையில் உள்ள வெற்றி திரையரங்கம் களைகட்டிய நிலையில் நடிகை த்ரிஷா, இசையமைப்பாளர் அனிருத் ஆகியோர் ரசிகர்களுடன் சேர்ந்து படத்தை பார்த்து ரசித்தனர். திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள சோனா மீனா திரையரங்கில் பட்டாசுகளை வெடித்து ரசிகர்கள் அமர்க்களப்படுத்தினர். அஜித்தின் கட் அவுட்டை இருசக்கர வாகனத்தில் ஏந்திக் கொண்டு ரசிகர்கள் கொண்டாடியதுடன் கேக் வெட்டியும் குதூகலமடைந்தனர். மதுரை அரசரடி பகுதியில் உள்ள சோலைமலை திரையரங்கில் ரசிகர்கள் செண்டை மேளங்கள் முழங்க பேரணியாக வந்து ஆட்டம் பாட்டத்துடன் குதூகலமாக விடாமுயற்சி ரிலீஸை கொண்டாடினர். அப்போது ரசிகர்கள் பட்டாசுகளை வெடிக்க முயன்ற நிலையில் அதனை போலீசார் பறிமுதல் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அஜித் போஸ்டருக்கு பாலாபிஷேகம் செய்து ரசிகர்கள் அமர்க்களப்படுத்தினர். சேலம் கைலாஷ் பிரகாஷ் திரையரங்கில் அஜித் ரசிகர்கள் திருவிழாவை போல் கொண்டாடினர். அதிகாலையிலேயே குவிந்த ரசிகர்கள் பட்டாசுகள் வெடித்து கோலாகலமாக கொண்டாடினர். விடாமுயற்சி திரைப்பட ரிலீஸை முன்னிட்டு விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் உள்ள ஜெய ஆனந்த் திரையரங்கில் முதல் காட்சி வெளியான நிலையில் ரசிகர்கள் வெடிவெடித்தும் பைக் சாகசம் செய்தும் குத்தாட்டம் போட்டும் கடவுளே அஜித்தே எனும் கோஷத்துடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். நெல்லை ராம் முத்துராம் திரையரங்கில் விடாமுயற்சி ரிலீஸையொட்டி ட்ரம்ஸ் அடித்து ரசிகர்கள் ஆட்டம் பாட்டம் என கொண்டாட்டத்தில் திளைத்தனர். அதிகாலையிலேயே உற்சாகத்துடன் குவிந்த ரசிகர்கள் ஆனந்தத்தில் மூழ்கினர். திருவள்ளூர் மாவட்டம் ராக்கி திரையரங்கில் குவிந்த ரசிகர்கள் அஜித்தே கடவுளே என கோஷங்களை எழுப்பியும் பட்டாசு வெடித்தும் கொண்டாடினர். அஜித் படத்திற்கு பாலாபிஷேகம் செய்தும் ரசிகர்கள் உற்சாகத்தில் திளைத்தனர். இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே. நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம். நாள்தோறும் இரவு 10 மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.